everyone, I am Kumu. Welcome back to my channel KamRo. Hope all are doing well. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வீட்டு மருத்துவ குறிப்பு. இதுக்கு பேர் கரும்பு ஜூஸ் கஷாயம். இந்த கஷாயம் என்னதுக்குண்டா சில பேருக்கு நெஞ்சில சளி கட்டி ஒரு இருமல் இருந்து கொண்டே இருக்கு. இந்த கஷாயத்தை நீங்க குடிச்சீங்கன்னா இந்த சளி வெளியில கொஞ்சம் கொஞ்சமா நெஞ்சி சளி வெளியில வந்து உங்களுக்கு அந்த இருமல் இல்லாம போகும். இதை நீங்க ஒரு நாளைக்கு 2 தரத்திலிருந்து 3 தரம் குடிக்கணும். 2 to 3 times நீங்க குடிக்கணும். ஒரு வாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு 250 ml நீங்க குடிக்கணும். சில பேருக்கு ஒரு 3 daysல இந்த சளியெல்லாம் வெளியில வந்து இருமல் நின்றுடும். ஆனால் சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சில பேருக்கு ஒரு 5 days எடுக்கும். 3 to 5 days நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது, செய்து பாருங்கள், உங்களை எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த சளியெல்லாம் வெளியில் வந்து ஒரு நல்ல சேஞ்சை பார்ப்பீங்க நீங்கள். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1.5 cup கரும்பு ஜூஸ், 27 மிளகு, இந்த துண்டளவு இஞ்சி, இந்த ஒரு பஞ்சு துளசி நீங்கள் இப்படியே போட்டு காய்ச்சலாம். இப்போ நான் இந்த மிளகையும் இஞ்சியையும் ஒரு தட்டி போட போகிறேன். இஞ்சியை போட்டு கொஞ்சம் நல்லா தட்டி போட்டு அதில் இப்போ இந்த மிளகை போட்டு தட்ட ஒரு திக் பொட்டமில் சட்டியை வச்சு அதில் நாங்கள் இந்த கரும்பு ஜூஸை ஊற்ற போகிறோம். இந்த கரும்பு ஜூஸோட இந்த துளசியை அப்படியே போட போகிறோம் நாங்கள், இல்லை தண்டு எல்லாத்தோட போட்டுட்டு இதில் இஞ்சி மிளகு இதையும் சேர்த்து போட்டு நல்லா சிரப் மாதிரி வர அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு இதை நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்படி இது கொஞ்சம் நல்லா கொதிச்சோன்னு இருக்குது. நல்லா கலந்து கொஞ்சோண்டு திக்காக ஒரு சிரப்பு மாதிரி காய்ச்சுவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு இது நல்லா கொதித்து இந்த இஞ்சி மிளகு துளசி ஸ்மெல்லாம் ரொம்ப நல்லா வந்துட்டுது. இதை நாங்கள் இப்போ வடிச்செடுத்து கொஞ்சம் சூடாக நீங்கள் இதை குடிக்கணும். அப்போ தான் இது இந்த நெஞ்சி சளி எல்லாத்தையும் வெட்டி இருமல் எல்லாத்தையும் இல்லாமல் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இதை வடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு சிரப்பு மாதிரி அது வந்துட்டுது. அப்படி எடுத்து ஒரு கப்பில் நீங்கள் ஊற்றி கொஞ்சம் சுட சுட குடியுங்க. இருமல் சளி நெஞ்சி சளி எல்லாத்துக்கும் இது ரொம்ப நல்லா கேட்கும். ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒரு 3 to 4 daysல இருமல் சளி எல்லாம் பற்றி நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகி ஹீல் ஆகிடுவீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.